வெல்கம் டு மை நியூ வீடியோ. இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். என்னோட ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு 2 பிளான்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணேன். பிளாக் மேஜிக் கொலோகேஷியா, அப்புறம் வந்து வாட்டர் பாப்பி. அதோட பார்சல் வந்திருக்கு. ரொம்ப லாங்காக இருக்குது இந்த பார்சல். பிளாக் மேஜிக் கொலோகேஷியா லாங்காக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அன்பாக்சிங் பண்ணலாமா? பார்க்கலாம். ஒரு கையில் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் எடுக்கிறேன். ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அதை வெளியில் எடுக்கலாம். இங்கே எடுக்கிறதுக்கு 2 பேரும் ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் வெளியில் எடுத்துட்டேன். பார்க்கலாம். பொறுக்க முடியல. டாமிக்ஸ் எடுங்க. இதில் ஓட்டோ பிளாக் டெக்னாலஜி மந்திர மாதிரி இல்லாம 3 நாட்கள் துர்நாற்றத்தை எதுவும் வராம பார்த்துக்கொள்ளும். டாமிக்ஸ் 3 நாட்கள் துர்நாற்றத்தை பிளாக் பண்ணும். நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. அவங்க இதை நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. பிளான்ட்ஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ஓரளவுக்கு நல்ல சைஸ் இருக்கிற பிளான்ட்டு தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்டு. இது நம்ம வாட்டர் பாப்பி. பிளான் பாருங்கள், நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்ல பேப்பர்லாம் வச்சு நல்லா கவர் பண்ணி அவங்க கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பிளான்ட்டு. இது வந்து வாட்டர் பாப்பி. இதில் வந்து எல்லோ கலரில் ஃப்ளவர்ஸ் வரும். இது நான் இப்போ பிளான்ட் எனக்கிட்ட இந்த பிளான்ட் இல்லை. எனக்கு இந்த வாட்டர் பிளான்ட் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வாங்கினேன். இது 2மே வாட்டர் பிளான்ட்ஸ் தான். அவ்வளோதான். தேங்க்யூ.